நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். பாலா கோட் ஃபார்ம்லேருந்து பாலா பாரதிங்க. நம்ம பண்ணையில் காலையில் எல்லா ஆடுகளுக்கும் கான்சன்ட்ரேட் ஃபீடு போட்டாச்சு. இப்போ குட்டிகள் ஃபீட் சாப்பிட்றத நீங்களே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே 1 மாதத்துலேருந்து 2 மாதம் வரை உள்ள குட்டிகள். இந்த குட்டிகள் இப்போ தான் கான்சன்ட்ரேட் ஃபீடு சாப்பிட பழகிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிடாய்கள் காலையில் கான்சன்ட்ரேட் ஃபீடு சாப்பிட்டு விளையாடிட்டுருக்கு. சில கிடாய்கள் மட்டும் சாப்பிட்டுருக்கு. வெள்ளாட்டு கிடாயும் செம்மறியாடு கிடாயும் மட்டும் நம்ம தனியாக ஒரே ஷெட்டில் தான் வச்சுருக்கோம். கான்சன்ட்ரேட் ஃபீடு சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலர் தீவனங்க காலையில் வைக்கோல் போடுவோம், இல்லைனா கள்ளக்குடி. இன்றைக்கி வைக்கோல் போட்டிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 80லேருந்து 90% வைக்கோல் எல்லா ஆடுகளும் சாப்பிட்ருங்க. இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மதியமும் ஈவினிங்கும் நாம் பசுந்தீவனம் போடுறோங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்திங்கன்னா இப்போ எல்லா குட்டிகளும் பாலுக்கு திறந்து விட்டாச்சு. எல்லா குட்டிகளும் ஆக்டிவாக பால் குடிக்க ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலில் ரெகுலராக பாருங்கள். நன்றி, வணக்கம்.